உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே யூஸ் பண்ணுற ஒரே டிரான்ஸ்போர்ட் போயிங் 747, போயிங் 777, போயிங் 787. இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஃப்ளைட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியான போயிங் இந்த நிறுவனத்தை பற்றிய ஒரு சில ஆச்சரியமான தகவல்களை நாம் இந்த சீரீஸில் பார்ப்போம். மொத்தம் இதில் 6 ஃபேக்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஃபேக்ட்ஸாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஹலோ உறவுகளே, வெல்கம் டு நெய்தல் வேஸ். அண்ட் ஃபேக்ட்ஸ் நம்பர் 1, உலகத்திலேயே மிகப்பெரிய ஏர் ஸ்பேஸ் நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா அது போயிங் தான். போயிங் நிறுவனம் ஒரு ஆண்டுக்கு $93.39 பில்லியன் வருமானம் வருது அவங்களுக்கு, ஒரு ஆண்டுக்கு மட்டுமே வருது. அண்ட் ஃபேக்ட்ஸ் நம்பர் 2, உலகின் மிகப்பெரிய கட்டிடம். என்னடா இவன் உலகின் மிகப்பெரிய கட்டிடம்னு சொல்கிறேன்னு, இதுக்கும் போயிங்க்கு என்னடா சம்மந்தம்னு கேட்குறீங்களா? நான் புர்ஜ் கலிஃபா பற்றி பேசலைங்க, அதுதான் இன்ன வரைக்கும் உலகின் மிகப்பெரிய கட்டிடமாகவே இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, உலகின் மிகப்பெரிய தொழிற்சாலை கட்டிடம் வாஷிங்டன் மாநிலத்தில் உள்ள எவரெட் தொழிற்சாலை சுமார் 98.7 ஏக்கர் பரப்பளவிலும் பருமன் சொல்லுவாங்க, அதாவது சுற்றளவுலையும் மிகப்பெரிய கட்டிடமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது இந்த நாள் வரைக்கும். அண்ட் ஃபேக்ட்ஸ் நம்பர் 3, இது உங்களுக்கு மேபி தெரியாமல் கூட இருக்கலாம். போயிங் நிறுவனம் விமானம் மட்டும் இல்லாமல் செயற்கைக்கோள் கூட போயிங் உருவாக்குறது. இயர் 2000 ஹெயுக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனத்தை வாங்கி அதன் பிறகு 702 என்ற ஒரு சேட்டலைட்டை உருவாக்கி கவர்மெண்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, தனியார் நிறுவனங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபேக்ட்ஸ் நம்பர் 4, தி ஃபவுண்டர் ஆஃப் போயிங், பேர்பட்ட பிரபலத்துக்குரிய போயிங் நிறுவனத்தோட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் எட்வர்ட் போயிங். அவரோட பேரை தான் அந்த ஃப்ளைட் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு வச்சுருக்காங்க. அவர் 1 அக்டோபர் 1881 பிறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட எஜுகேஷன் யுனைடெட் ஸ்டேட்ஸில் உள்ள ஏலே யூனிவர்சிட்டியில் தான் முடிச்சிருக்காரு. இன்னொரு ஃபேக்ட்ஸும் இருக்குது. இந்த போயிங் நிறுவனத்தை உருவாகிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு மரத்தொழில். அண்ட் ஃபேக்ட்ஸ் நம்பர் 5, இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது இன்னும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கலாம். இந்த போயிங் நிறுவனம் ஃப்ளைட்ஸ் மட்டும் உருவாக்கலை, அதை தொடர்ந்து ட்ரெயினையும் உருவாக்கியிருக்காங்க. அதாவது ஸ்டாண்டர்ட் லைட் ரயில் வெஹிக்கிள்ன்ட்டு ஒரு ஃபார்மேட்டில் அவங்க ட்ரெயினுமே உருவாக்கியிருக்காங்க. அந்த ரயில் ஃப்ரான்சிஸ்கோ, பாஸ்டன் மற்றும் மோர்டன் டவுன் இந்த நகரங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதை தொடர்ந்து போயிங்க்கு சொந்தமான கம்பெனிஸும் நிறையா இருக்குங்க. அதில் ஒரு சிலது நான் சொல்கிறேன் பாருங்கள். போயிங் அண்ட் கோ, போயிங் கமர்ஷியல் ஏரோப்ளைன்ஸ், 59 ப்ரொடக்ஷன், யுனைடெட் ஏர்கிராஃப்ட் டிரான்ஸ்போர்ட் அண்ட் கோஆப்ரேஷன், இதுவுமே அவங்களுக்கு சொந்தமான கம்பெனிஸ் தான். ஃபேக்ட்ஸ் நம்பர் 6, அது மட்டும் இல்லாமல் போயிங் நிறுவனம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த போல் அவங்களுடைய விமானங்களை வடிவமைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். அதுக்கு பேர் வைக்கிற விதமாக, அதாவது ஒரு ஃபன்னி வேவில் வைப்பன்ட்டு ஒரு மப்பெட் கேரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபோசி கெர்மிட் க்ரூசர்னு வச்சுருக்காங்க. ஃபோசி மீன்ஸ் ஓப்பன் ரோட்டார்களுடன் வரும் விமானம். For the next gen RISE open rotor engine, currently under development with GE Aerospace through their CFM International joint venture. While still just a demonstrator, the RISE is being positioned as the engine to power future narrow-body jets. And Kermit Kruiser என்னன்னா லெஸ் நாய்ஸ். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் விமானத்தோட சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே நம்மளுக்கு அந்த சவுண்டு அவ்வளோ சத்தமாக இருக்கும். அந்த சத்தத்தை குறைக்கிற வகையில் தான் கெர்மிட் க்ரூசர்ன்ட்டு ஒரு பேரை வச்சு அவங்க ஒரு விமானத்தை உருவாக்கியிருக்காங்க. அது லெஸ் நாய்ஸ் கொடுக்கும் அண்ட் ஃபியூவல் கன்சியூமர் கம்மியாகும். ஸோ இப்படியும் உருவாக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. போயிங் நிறுவனம் ஒரு சாதாரண விமானம் உருவாக்குற கம்பெனி மட்டும் இல்லாமல் ஏரோப்ளைன்ஸ், ஹெலிகாப்டர்ஸ், ட்ரெயின்ஸ், சேட்டலைட்ஸ் அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்ஸு நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புதுவிதமான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அன்டில் தென், பை பாய், வணக்கம்.